கேஜெட்ஸ் நியூஸ் 7. நான் உங்கள் விஸ்வா கும்பகோணத்திலிருந்து. இன்றைக்கி நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு எந்த அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆன்டி தெஃப்ட் அலாரம் ப்ரோங்கிற இந்த அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனால் நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலை சார்ஜரில் வச்சுருக்கப்போ இல்லை நைட்டில் நம்ம தூங்குறப்பையோ இல்லை வேறு ஏதோ ஒர்க்கில் இருக்கப்போ நம்ம மொபைல் நம்ம கண்ணில் இல்லாத டைமில் மொபைல் சம்டைம்ஸ் யாராவது தெஃப்ட் அதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க, திருடிட்டு போயிடுவாங்கங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம மொபைலில் இந்த அப்ளிகேஷன் இருக்கலாம். இதோட அதிக எம்பி இல்லை, குறைவான எம்பி தான். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எப்போதுமே வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ட்ரீம்ஸ் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இதை ஓகே கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. சார்ஜர், மோஷன், பீரியட்ஸு, சிம் சேஞ்ச், இப்படி 4 ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷன் சார்ஜரில் நான் சார்ஜ் பண்ணிவிட்டு நான் வாய்ஸில் இது பண்ணக்கூடாது, ரெக்கார்ட் பண்ணக்கூடாது ப்ராப்ளம்ங்கிறதுனால நான் சார்ஜர் மோடில் இது பண்ணல. அடுத்து பார்த்தீங்கன்னா மோஷன் அண்ட் டிடெக்ஷன் மோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்க எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் பயன்படுத்தணுன்னா பின்ஆர் பாஸ்வேர்டு செட் பண்ண சொல்லணும். இந்த பின்ஆர் பாஸ்வேர்டு எங்கே செட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே 3 டாட் இருக்குல்ல, ஜஸ்ட் இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங் மட்டும்தான் வரும். இந்த செட்டிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரேஸ் டைம் பிஃபோர் அலாரம் ஆன், அதாவது எவ்வளோ செகண்டில் உங்களுக்கு அந்த அலாரம் அலாட் பண்ணணும்னு கேட்கும். 5 செகண்ட் ஆர் 10 செகண்டு நீங்கள் எவ்வளோ வேணுமே இதில் கொடுத்துக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அலாரம் டோன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான அலாரம் டோன் வைக்கணுமோ நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி அலாரம் டோன் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். மூணாவதாக செக்யூரிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த செக்யூரிட்டியில் நீங்கள் பேட்டர்ன் ஆர் பின், அதாவது கண்டிப்பாக பேட்டர்ன் ஆர் பின் போட்டால் தான் சிம் சேஞ்ச் பண்ணுறப்ப நம்மளுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். இப்போ நம்ம ஏதோ ஒரு பேட்டர்ன் போட்டுன்னு நீங்கள் கண்டினியூ கொடுத்துங்க. பேட்டர்னை கன்ஃபார்ம்டாக நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் பேட்டர்ன் போடுங்க. ஏனோ தானோன்னு போட்டிங்கன்னா ப்ராப்ளம் வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4வது ஆப்ஷன் சென்சார். இது வந்து இந்த சென்சாரோட, அதாவது நம்ம மொபைலில் வந்து அந்த ஷேக்கிங் டைமில் எப்படி அலர்ட் பண்ணுதோ அந்த வந்து ஹை டெஃபினேஷன்லேயே ஹைலே வச்சிங்க. கீழே பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லாமே டிக், அது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இதில் சிம் சேஞ்ச் பண்ணுறப்ப நம்மளுக்கு எப்படி மெயில் ஆர் கான்டாக்ட் நம்பர் நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் வர்ற மாதிரி எப்படி செட் பண்ணுறதுன்னா கடைசி ஆப்ஷன் சிம் சேஞ்ச். நம்ம பேட்டர்னோ பின்னோ போட்டிருக்கோம்ல, அது இங்கே கொடுத்துட்டு நீங்கள் ஓகே பண்ணிக்கிட்டு உள்ளே போயிடுங்க. இப்போதைக்கு இருக்கிற சிம் இன்ஃபர்மேஷன், அதாவது நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், யாராவது சப்போஸ் சிம் சேஞ்ச் பண்ணுறப்போ அதுக்கான இன்ஃபர்மேஷன், அதாவது இப்போதைக்கு டிஃபால்ட்டாக அந்த மொபைலில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் டீட்டெயிலில் உங்களோட நேம் கொடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எஸ்எம்எஸ் நம்பர்னு இருக்குல்ல, இதில் வந்து எந்த நம்பருக்கு அவங்க சிம் சேஞ்ச் பண்ணுறப்பையோ தெஃப்ட் ஆகி போனதுக்கப்புறமோ சிம் போடுறப்போ அது மெசேஜை த்ரோ பண்ணணுன்னு கேட்கும், அதாவது அனுப்பணும்னு கேட்கும். இதில் வந்து உங்களுக்கு வேண்டிய நம்பர்களை இதில் கொடுத்து நீங்கள் 3 நம்பர் வரைக்கும் சேவ் பண்ணிக்க முடியும். கீழே அதே மாதிரி சேம் இமெயில் ஐடி, உங்களுக்கு எந்த இமெயில் ஐடி கொடுத்து 3 ஐடி கொடுத்துருக்கீங்களோ அது வரும். அதோடு பார்த்தீங்கன்னா சிம் சீரியல், அது என்ன ஆப்ரேட்டர், எங்கள் கண்ட்ரியில் இருக்குது, என்ன ஐமி நம்பர், எல்லாமே இது வந்து கீழே இருக்கிற சிம் இன்ஃபர்மேஷன் படி உங்களுக்கு அது டெலிவரி ஆகும். இதுதான் இந்த அப்ளிகேஷனோட விஷயமே, பயன்பாடே. சரிங்களா? கண்டிப்பாக எல்லார் மொபைல்லையும் இது இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ யாரையுமே எங்கேயுமே நம்ப முடியாமல் இருக்குது. ஏன்னா எந்த டைமில் என்ன நடக்குங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பாக நம்ம மொபைலில் ஒரு ஓரத்தில் இருக்கிறதுல தப்பே இல்லைன்னு என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது நல்லது ஒரு அப்ளிகேஷன். உங்கள் நண்பர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றது நல்ல தகவலோட மீண்டும் கேஜெட்ஸ் நியூஸ் 7 பேஜில் வந்து உங்களை சந்திக்கிறேன். குட் லக்.